வெல்கம் டு நியூ எபிசோட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோகயா இல்லாட்டி ஹோகயி அப்படின்னா முடிந்து விட்டது, ஆகிவிட்டதுன்னு அர்த்தம். இதே இது ஹுவா அப்படின்னா நடந்தது, நிகழ்ந்ததுன்னு அர்த்தம். சென்டென்ஸ் பார்ப்போம். மேரா காம் பூரா ஹோகயா, என்னுடைய வேலை முழுமையாக ஆகிவிட்டது, என்னோட வேலை முழுசாக முடிஞ்சுப்பா அப்படின்றதுக்கு மேரா காம் பூரா ஹோகயா. கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா மேரி காம் பூரி ஹோகயி. ரைட். நெக்ஸ்ட், கியா ஹோகயா, என்ன ஆச்சா, என்ன முடிஞ்சிச்சா. ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கியா ஹோகயா. ரைட்டு. அடுத்த சென்டென்ஸ், கியா ஹுவா, என்ன நடந்தது, என்னப்பா நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதான் ஹிந்தியில் கியா ஹுவா அப்படின்னு சொல்லி கேட்போம். சரி, அடுத்த சென்டென்ஸ், மேரா மொபைல் ரிப்பேர் ஹோகயா, என்னுடைய கைபேசி ரிப்பேர் ஆகிடுச்சு, ஹோகயா ஆகிடுச்சு, மேரா மொபைல் ரிப்பேர் ஹோகயா. கல் மெஷின் மே குछ ப்ராப்ளம் हुआ, நேற்று மெஷினில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, ஹுவா ஆயிடுச்சு. நெக்ஸ்ட், ப்ரோ கல் மீட்டிங் மே क्या हुआ, ப்ரோ நேற்று மீட்டிங்கில் என்ன நடந்தது. பாஸ்ட் டென்ஸ் சரிங்களா. நேற்று மீட்டிங்கில் என்ன நடந்தது, ப்ரோ கல் மீட்டிங் மே क्या हुआ. மேரா ஷாதி ஹோ கயா, இதே கேர்ள் இருந்தாங்கன்னா மேரி ஷாதி ஹோ கயி, என்னுடைய திருமணம் முடிந்து விட்டது. ஷாதினா திருமணம். ஹோ ஜாயகா ஹோ ஜாயகின்றது ஃபியூச்சர் டென்ஸ் சரிங்களா. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆகும், முடியும், நடக்கும், நிகழும் அப்படின்னு அர்த்தம். சென்டென்ஸ் பார்ப்போம். இஸ் காம் கப் ஹோ ஜாயகா, இந்த வேலை எப்போ முடியும், இல்லாட்டி இந்த வேலை எப்போ ஆகும். கல் பில்குல் ஹோ ஜாயகா, நாளைக்கு முழுசாக முடிஞ்சிடும். பில்குல்னா கம்ப்ளீட்டாக, இல்லாட்டி முழுசாக, இல்லாட்டி கண்டிப்பாக சரிங்களா. ரைட்டு. கிளாஸ் 10 பஜே சே ஷுரு ஹோ ஜாயேகா, கிளாஸ் 10 மணிலேருந்து ஆரம்பமாகும். பஜே சே மணியில், சேனா இருந்து, ஷுருனா ஆரம்பம், ஹோ ஜாயேகனா ஆகும். இவ்வளோதான். கிளாஸ் 10 பஜே சே ஷுரு ஹோ ஜாயேகா. எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.